ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். ஸோ நம்ம எல்லாரையும் பக்தி சதாச்சார் வகுப்பிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஓகே, நம்ம இந்த நரசிம்ம அவதாரத்தை பத்தி நம்ம நல்லா புரிஞ்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ண வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்மளுடைய குரு கிட்டயும் நம்மளுடைய கிருஷ்ணர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशतारिणे. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपथकमलं श्रीगुरु वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा to everyone. हरे कृष्णा. So நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9வது சாப்டர் மாதாஜி. இல்ல மாதாஜி, நான் 6வது ஸ்லோகம் 7வது கேண்டோ எடுத்துக்கோங்க மாதாஜி பாகவதத்துல. அது சரி, சாப்டர் 6வது. ஸோ இதுவரையும் போன வரையும் என்ன பார்த்தோம்? பிரகலாதர் எப்படி பிறந்தாருன்னு பார்த்தோம். அப்புறம் ஸ்லைடு எல்லாம் தெரியுது இல்ல மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே, பார்த்தோம். அப்புறம் அவங்க அப்பா, அவங்களுடைய குரு சண்டா அமர்கா என்ன சொல்லி கொடுத்தாரு, அவர் என்ன கத்துக்கிட்டாருன்றத பார்த்தோம். இப்ப 6வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. श्री प्रहलाद उवाच कौमार आचरेत् प्रज्ञो धर्मान् भगवतान् हिह दुर्लभं मनुष्यं जन्म तत् अपि अदुर्वम् अर्थादाम्. ஸோ இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, பக்தின்றது எந்த வயசுல ஆரம்பிக்கணும்? யார் சொல்றீங்க? இங்க ஆன்சர் இருக்கு. சின்ன வயசுல மாதாஜி. சின்ன வயசுல மாதாஜி. பெரிய வயசுல ஆரம்பிக்கணும் மாதாஜி. கௌமாரம், பிரகலாதன் மாதிரி. கௌமாரம் சொல்லி என்ன அர்த்தம்? கௌமாரத்துக்கு இங்கே வார்த்தை இருக்குல்ல, கௌமாரா. இளமையிலிருந்தே 5 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க 5 to 10 வயசுக்குள்ளயா மாதாஜி? 5 to 10 தான். கரெக்ட் மாதாஜி. கௌமாரம்னா 5 வயசு இருக்கிற பசங்களை தானே கௌமாரம்னு சொல்லுவோம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எவ்வளவு அளவுக்கு சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்து பக்தியில ஈடுபடுத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மனுஷ ஜென்மம், மானிட ஜென்மம் ரொம்ப அரிதானதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ அதுக்கு பகவத்கீதையில என்ன சொல்றாரு? சரிப்பா, நான் 5 வயசுல ஆரம்பிச்சேன், அதுக்கு போக போக நான் சரியா பண்ணல, என்ன ஆகுறதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்வல்ப அபியாச தர்மஸ்ய திராயதே மகதோ
பயாத். அதாவது கொஞ்சம் பண்ணியிருந்தா கூட அது என்ன பண்ணும்னா நம்மள பெரிய ஆபத்துல இருந்து வந்து பாதுகாக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பெரிய ஆபத்துல இருந்து வந்து பாதுகாக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதனால வந்து கொஞ்சம் பண்ணா கூட அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவா பிறப்போம்? ஆம் டிவோட்டீஸ் கூட இருக்கிற ஃபேமிலில பிறப்போன்றத சொன்னாங்க. இல்ல கோஸ்வாமிகள், இல்ல பணக்கார குடும்பத்துல, பிராமண குடும்பத்துல பிறப்போன்றத நம்ம பார்த்திருக்கோம். இந்த மனுஷ ஜென்மம் எடுத்திருக்கு நம்ம எத்தனை சுழற்சி எடுத்திருக்கோம்? 84 லட்ச உயிரினங்களா ஏதோ ஒண்ணு பிறந்திருக்கோன்றத பார்த்திருக்கோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து பிரகலாதர் என்ன சொல்றாருன்னு, இந்த மனுஷனா பிறந்த பிறகு நவவித பக்திய பண்ணணும்னு சொல்றாரு. அதாவது என்னது அது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரிங்களா? சோ மறுபடியும் இந்த பகவத்கீதையில வந்து உதாரணம் சொல்றாரு. ஓகே. பகவத்கீதையில வந்து இருக்கிறது வந்து இந்த பகவத்கீதை நமக்கு நம்மளுடைய லைஃப் மேனுவல் தான் பகவத்கீதை. நம்ம வாழ்க்கைய எப்படி வந்து நடத்தணுன்றதுக்கோசம் தான் இத குடுத்திருக்குது. அதாவது பாகவத தர்மம். ஒருத்தர் பிறந்த பிறகு அவங்களுடைய கடமை, தலையாய கடமை என்ன செய்யணும்னா பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதே வந்து இந்த சாஸ்திரம் இந்த வந்து கலியுகத்துக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கட்டிர் அந்நியதான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மனுஷ ஜென்மத்தை இதுக்கோசம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பிரகலாத மகாராஜா சொல்லியிருக்காரு. ஓகேவா? யாருக்கு? அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு? யார் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்கூல்ல பசங்க. அசுரர் குலத்துல பிறந்தவர் பிறகு அசுர சிறுவர்கள். கரெக்ட் மாதாஜி. இப்ப வந்து 2வது ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்பு படிங்க. டிரான்ஸ்லேஷன். மனித பிறப்பானது ஆன்மீக உலகிற்கு திரும்பி செல்லும் வாய்ப்பை அளிக்கிறது. ஆகவே ஒவ்வொரு ஜீவராசியும், குறிப்பாக மனித உருவை பெற்றவர்கள், பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களில் பக்தி தொண்டாற்ற வேண்டும். பரம புருஷராகிய பகவான் விஷ்ணு அனைத்து ஜீவராசிகளுக்கும் மிக பிரியமானவரும், உயிருக்குயிரான பரமாத்மாவும் உச்ச நண்பரும் ஆவார். ஆகவே இந்த பக்தி தொண்டு இயற்கையானதாகும். சோ இந்த இடத்துலயும் மறுபடியும் என்ன சொல்றாரு? யாரெல்லாம் ஒருத்தன் வந்து இந்த மனுஷ உடம்ப எடுத்தானோ அவனுடைய தலையாய கடமை என்ன? பக்தி பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா? சோ நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் 5.29ல போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞத்வா மாம் சாந்திம் ரட்சத்தின்னு சொல்லிட்டு இல்லையா? சோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பகவான் கிருஷ்ணர் தான். இதுக்கு எல்லாத்தையும் ஓனர். எல்லாத்தையும் படைச்சது அவர்தான், காக்கிறது அவர்தான், அழிக்கிறதும் அவர்தான்றது நமக்கு தெரியும். அவர்தான் இந்த எல்லாத்துக்கும் முதன்மையான ஓனரு அப்படின்னு தெரியும். அப்புறம் வந்து அவர்தான் எல்லாருடைய நலம் விரும்பி, அவர்தான் உண்மையா என்ன ஒரு யக்னம் பண்ணாலும் அவர்தான் அதுல வந்து கடைசியா வந்து சந்தோஷம் அடைகிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? சோ இந்த இடத்துல வந்து நமக்கு தெரியும். பிரைமரி ரசாஸ் யாராவது சொல்றீங்களா? 5 வித ரசங்கள். சாந்தரசம், சாந்தரசம், ராசியரசம், சாக்கியரசம், மாதுரிய ரசம், காஞ்சுவல். ஓகே. சோ இந்த 5 ரசத்துல ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கோங்க. எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அப்ப என்ன ஆகும்னா நம்ம அவருக்கோசம் வந்து ஏதாவது ஒரு உருவத்துல வந்து நம்ம சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இந்த இடத்துல பேஸ் என்ன ஒரு அடித்தளம்னு பாத்தீங்கன்னா கடவுள்கிட்டயும் நம்ம கிட்டயும் இருக்கிறது வந்து அன்பு. அன்பு தவிர வேற எந்த பரிமாற்றமும் இல்லை. எந்த ஒரு ரசத்துல இருந்தாலும் வந்து அன்பு இருந்தாதான், தாசனா இருந்தா கூட தாசன் மேல அன்பு இருந்துச்சுன்னா அப்ப வந்து நல்லபடியா அந்த ரிலேஷன்ஷிப் வெறும் நான் சேவகன் நீங்க முதலாளி அப்படி இருக்காது இல்லையா? அங்க ஒரு பரிமாற்றம், அன்பு பரிமாற்றம் இருக்கும். எல்லா ரசத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட நம்ம வச்சு ஏதாவது ஒண்ணு வச்சா கூட அங்க வந்து அன்புதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. சோ அது வந்து இந்த மனுஷ ஜென்மத்துலதான் பண்ண முடியும். வேற எந்த ஜென்மத்திலும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பிரகலாத மகாராஜா இந்த இடத்துல சொல்றார். ஓகேவா? அடுத்த ஸ்லோகம் வந்து 4வது. யாராவது வாசிங்க. 3வது இல்லையா மாதாஜி? 4வது மாதாஜி. ஆமா மாதாஜி 4வது. பதம் 4. வெறும் புல நுகர்வுக்காக அல்லது பௌதீக சுகத்திற்காக பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முயற்சிப்பதை நிறுத்திவிட வேண்டும். ஏனெனில் அது நேரத்தையும் சக்தியையும் மட்டுமே விரயமாக்குகிறது. அதனால் உண்மையான நன்மை இல்லை. ஒருவரது முயற்சிகள் கிருஷ்ண உணர்வை நோக்கி செலுத்தப்படுமானால் அவர் தன்னுணர்வு நிலையான ஆன்மீக படித்தரத்தை அடைவது நிச்சயம்.
பொருளாதார முன்னேற்றத்தில் தன்னை ஈடுபடுத்துவதால் இத்தகைய நன்மையை அடைய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த மனுஷ ஜென்மத்துல வந்து நமக்கு வந்து 2 விதமான பிரச்சனைகள் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒண்ணு வந்து தற்காலிகமான பிரச்சனைகள். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உணவு, உடை, இருக்க இடம் இல்லையா? அது வந்து எப்படியோ கடவுள் கொடுப்பார். அது போய் நம்ம காலையில இருந்து ராத்திரி வரையும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இது வந்து தற்காலிகமான பிரச்சனை. பட் நம்ம எல்லாம் என்ன பண்றோம், இதுதான் பெருசுன்னு நினைச்சிட்டு 1க்கு 4 வீடு வாங்கிக்கிறோம், 4 கார் வாங்கிக்கிறோம் இல்லையா? அதை மெயின்டைன் பண்றதுக்கு நம்மளால முடியல. அத வந்து அத மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். அது வந்து தவறு. ஏன்னா நமக்கு வந்து பாகவத தர்மம்ன்றது நமக்கு தெரியாம போச்சு. அதனாலதான் அந்த தப்ப பண்ணிட்டு இருக்கோம். சரி, என்னப்பா அது நிரந்தரமான பிரச்சனை என்ன நமக்குன்னு பாத்தீங்கன்னா, பிறப்பு, இறப்பு, முதுமை, பிணி. இந்த 4 பாத்தீங்கன்னா வருது. இப்ப எனக்கு வயசு ஆயிட்டு இருக்குது. எனக்கு வெள்ளை முடி வர்றது எனக்கு பிடிக்கல. வராம இருக்குமா? ஒரு வயசான பிறகு எல்லாருக்குமே வெள்ளை முடி வருது, தோல் சுருங்குது. இதை ஏதாவது பண்ண முடியுமா? எதையுமே பண்ண முடியாது இல்லையா? ஆமா தானே? எல்லாரும் வயசை கடந்திருக்கோம் இல்லையா? சோ இது வந்துதான் வந்து நிரந்தரமான பிரச்சனை. அதுக்கு என்ன தீர்வுன்றத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து பிரகலாதர் சொல்லிட்டு இருக்காரு, அப்பா இந்த மனுஷ பிறவி எடுத்திருக்க, இத வந்து நீ சரியா யூஸ் பண்ணிக்கோ, பக்தி மார்க்கத்துல போயிட்டு யூஸ் பண்ணு, வேற எதையும் ஃபாலோ பண்ணாத. ஒரு லீடர்ஸ் வர பொலிட்டிஷியன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன், அவன் பின்னாடி எல்லாம் போடாத. சோ உன்னுடைய தர்மம் என்ன? இந்த மனுஷத்து ஜென்மம் எடுத்ததுக்கு உண்மையா பிரதிபலன் அடையணும்னா அது என்னன்னா நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தீர்வு. என்ன தீர்வு? மறுபடியும் பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்துக்குள்ள நம்ம வரமாட்டோம். ஓகேவா? அடுத்த ஸ்லைடு படிங்க மாதாஜி. எந்த புக் மாதாஜி? புக்கு பதம் 5. ததோ எதே. ஆகவே பௌதிக வாழ்வில் இருக்கும் பொழுதே நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறியும் சாமர்த்தியமுள்ள ஒருவன் உடல் நலிந்து விடாமல் மன உறுதியுடனும் பலத்துடன் இருக்கும் பொழுதே வாழ்வின் மிக உயர்ந்த இலக்கை அடைய பாடுபட வேண்டும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம ஸ்லைடு காமிச்சிட்டு இருக்கிறது வந்து 24வது இது. அந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. 24. 24. ஆகவே அசுர புத்திரர்களான எனது இளம் நண்பர்களே, தயவு செய்து பௌதீக அறிவிற்கு எட்டாதவரான பரமபுருஷர் திருப்தி அடையும் வகையில் செயல்படுங்கள். உங்களுடைய அசுர சுபாவத்தை விட்டுவிட்டு பகைமையும் இருமையும் இன்றி செயல்படுங்கள். பக்தி தொண்டை புகட்டுவதன் மூலம் அனைத்து ஜீவராசிகளிடம் கருணை காட்டி அவர்களுடைய நண்பர்களாகுங்கள். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல என்ன சொல்றாரு, உங்களுடைய அசுர குணத்தை எல்லாம் விட்டுடுங்க, கிவ் அப் யுவர் டிமோனிக் நேச்சர்னு சொல்றாரு. அதுவும் என்ன, அதுல வந்து விரோத தன்மை இருக்கக்கூடாது, இரட்டிப்பு தன்மை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அப்படி இருந்தாதான் வந்து நம்ம அதுல இருந்து வெளிப்பட முடியும். ஓகே, அப்படி வெளிப்பட்டாதான் நம்மளால வந்து பக்தி பண்ண முடியும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் சொல்லிட்டு நம்மளால வந்து தூய பக்தி பண்ண முடியாது. நமக்கு ஏற்கனவே தெரியும், பகவத்கீதையில வந்து ஏன் அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொன்னாருன்னா, அவன் மனசுல வந்து பொறாமை இல்லை. அதே பொறாமையும் நம்ம கையில இருக்கக்கூடாது, இரட்டிப்பான மனசும் இருக்கக்கூடாது, காம குரோத எதுவுமே இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து நம்ம தூய பக்தி பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ பக்தியாமாம் அபிஜானந்தி யாவான் எஸ் சஷ்மி தத்வதகா. எப்படி கடவுளை புரிஞ்சுக்க முடியும்னா ஒன்னே ஒண்ணு வழி. அது என்னது? பக்தி பண்றதுனால்தான். பக்தி பண்றதை விட்டு வேற கடவுளை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல என்ன பண்ணணும்னா ப்ரீச்சிங் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த மனுஷனை வந்து என்ன பண்ணணும்? ப்ரீச்சிங் இஸ் த பெஸ்ட் சர்வீஸ் டு த லார்ட். நம்ம ஏதாவது வந்து பண்ணணும்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுக்கு நம்ம ப்ரீச் பண்றதுனால 4 பேருக்கு கிருஷ்ணர் கையில போய் கொடுக்குறோம் இல்லையா? நம்ம சைத்தன்ய மகாபிரபு கூட என்ன சொல்லியிருக்காரு, இந்த பாரத பூமியில பிறந்த ஒருத்தர் என்ன பண்ணணும், கிருஷ்ணரை எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படி பண்ண கடவுள் வந்து என்ன ஆகாரு, சந்தோஷம் அடைகிறாரு. அவரு மாத்தமா பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, ஐ எம் கேரிங் தி சைத்தன்ய மகாபிரபு மிஷன் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு இல்லையா? சோ அதுதான் நம்ம எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்ப நம்ம இதை சின்சியரா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலயும் வந்து கிருஷ்ண விழிப்புணர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, அப்புறம் இது வந்து ரொம்ப ஈஸியானது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாரு. ஓகே, சோ நம்ம வந்து இது எப்ப பண்ண முடியும்? நான் எல்லா உயிரினங்கிட்ட அன்பா இருக்கணும். சௌருதம்,
அதாவது போக்தாரம் யக்ன தபசம் சர்வலோக மகேஸ்வரம். இது 2வது முறை இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. சுக்ருதம் என்ன? ஃப்ரெண்ட்லினஸ். நம்ம ஃப்ரெண்ட்லியா இருந்தாதான் எல்லாருக்கும் போய் சொல்லுவோம் இல்லையா? நம்ம கிட்ட வந்து இரட்டிப்பு புச்சி, அவன் எனக்கு பிடிக்கும், இவங்க எனக்கு பிடிக்காது அப்படிலாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எல்லார் கையிலும் போய் கொடுக்க முடியாது. அதுல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? சோ அப்புறம் தரித்திர நாராயணான்ற வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? கடவுள் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இருக்கிறார். பணக்காரன் வீட்லயும் இருக்கிறாரு, ஏழை வீட்லயும் இருக்காரு. அப்போ வந்து ஏழை வீட்ல இருக்கும்போது அவர் என்ன கிழிஞ்சு போன ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரா? பணக்காரன் வீட்ல இருக்கும்போது பட்டு துணி போட்டிருக்காரா? அப்படிலாம் இல்ல. எங்க இருந்தாலும் நாராயணன் வந்து நாராயணன் தான். எப்பவுமே அவர் நாராயணா தான் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு 6 விதமான செல்வ வளங்கள் வந்து எல்லாமே முழுமையா இருக்கு. சத் ஐஸ்வர்ய பூரணா. அவரு தரித்திர நாராயணான்னு சொன்னா கூட அவர் வந்து சம்பூர்ணமா இருக்கிறாருன்றதை இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்த ஸ்லோகம் 20. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்பர் பதம் சொல்றேன். 6 படிக்கிறீங்களா? இருங்க பிரபு பதம் 7. சொல்றேன். ஒரு நிமிஷம். 28 போங்க பிரபு. 28. இது வந்து 28. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ருதம் ஏதன் மயா பூர்வம் ஞானம் விஞ்ஞான சம்யுதம் தர்மம் பாகவதம் சுத்தம் நாரதாத் தேவ தர்சனாத். அதான மாதாஜி? ஆமா, மொழிபெயர்ப்பு படிங்க. கரெக்ட் பிரபு. பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள நாரத முனியிடமிருந்து இந்த அறிவை நான் பெற்றேன். பாகவத தர்மம் எனப்படும் இந்த அறிவு முற்றிலும் விஞ்ஞான பூர்வமானதாகும். இந்த நியாயத்தையும் தத்துவத்தையும் ஆதாரமாக கொண்டதும் பௌதிக கலங்கத்திலிருந்து விடுபட்டதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இங்க வந்து பிரகலாதா என்ன சொல்றாருன்னா, நான் இது எல்லாத்தையும் யார்கிட்ட இருந்து கேட்டுட்டு வந்தேன்னா, என்னுடைய ஆன்மீக குரு நாரத முனி கிட்ட இருந்து கேட்டேன். இந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு டவுட், நீ என்னடா எங்க கூடயே இருக்கிற, எப்படா இந்த ஞானத்தை படிச்ச, நீ எப்படி உனக்கு தெரிஞ்சிட்ட, எனக்கு சொல்லுன்னு அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. அதுக்கு என்ன சொல்றாரு நாரத முனி, நான் எங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போது வந்து இது மாதிரி எங்க போனாரு, மந்த்ராச்சலம் அந்த இடத்துல போயிட்டு உட்காந்துட்டு அவங்க அப்பா மெடிடேட் பண்ணாரு. இவரு வந்து ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு அவங்க அப்பா தபஸ் பண்றதுக்கு போயிட்டாரு. அவங்க அம்மாவை வந்து இந்திரன் எல்லாம் கொல்றதுக்கு எடுத்துட்டு போனாங்க. அப்ப வந்து நாரத முனி வந்து பிறக்க போற குழந்தை வந்து ரொம்ப சுத்த பக்தரு, அவனை விட்டுட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் எல்லா வேதங்களையும் சொல்லி கொடுத்தாங்க. பட் அம்மா அவ்வளவு அளவுக்கு நல்லா கேட்டுக்கல. பையன் வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்டாரு. வாழ்க்கையில கேட்டதை நடைமுறைப்படுத்தினாரு. அது இல்லாம வேறவங்களுக்கும் எடுத்து கொடுத்தாரு. எந்த வயசுல? 5 வயசு. சார் நம்ம எல்லாம் என்ன பண்ணணும் இல்லையா? அந்த பிள்ளை அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா அதுல வந்து அந்த பாகவத தர்மன்றதை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதுல வந்து அந்த தத்துவத்துல வந்து பொய் இல்ல, கலப்படம் இல்லைன்றத அவர் சொல்றார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து 7.7 37 எடுத்துக்கோங்க யாராவது. 7.7 மாதாஜி இது எந்த புக்குன்னு தெரியல மாதாஜி எனக்கு. கேண்டோ மாதாஜி, 7வது கேண்டோ, 7வது கேண்டோ, 7வது அத்தியாயம். யாராவது 37 எடுத்திருந்தா வாசிங்க பார்க்கலாம். 7.7 பாகவதம் படிக்கிறோம் மாதாஜி. பிரேமா மாதாஜி. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு எடுத்திருந்தீங்கன்னா படிங்க பிரபு. அதோஷ ஜாலம்மம் இஹார பத்மனா சரீரன சம்ஸ்கிருதி சக்கர சாதனம் தத் பிரம்ம நிர்வாண சுகம் விதுர் உதாஸ் ததோ பஜத்வம் இருதயே இருத் ஈஸ்வரம். பிறப்பு இறப்பின் தொடர்ச்சியே வாழ்வின் உண்மையான பிரச்சனை அது. மேலும் கீழும் தொடர்ந்து உருளும் ஒரு சக்கரத்தை போன்றதாகும். ஆனால் பரமபுருஷருடன் ஒருவன் தொடர்பு கொள்ளும் பொழுது இச்சக்கரம் முற்றிலும் நின்று விடுகிறது. அதாவது பக்தி தொடர்ந்து ஈடுபடுவதால் உணரப்படும் உன்னத ஆனந்தத்தினால் ஒருவன் பௌதிக வாழ்விலிருந்து முற்றிலும் விடுபடுகிறான். கற்றோர் இதை அறிவர். ஆகவே எனது அருமை தோழர்களே, அசுரகுமாரர்களே, எல்லோருடைய இதயத்திலும் இருக்கும் பரமாத்மாவை தியானிப்பதையும் வழிபடுவதையும் உடனே துவங்குங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இப்ப வந்து பிரகலாதர் என்ன சொல்றாரு தன்னுடைய அசுர ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம், பாருப்பா நீ வந்து அசுரன் நல்லவன் அதெல்லாம் கணக்கு கிடையாது. எல்லா உயிரினங்கள்ல வந்து அவங்களுடைய இருதயத்துல பரமாத்மா இருக்கிறாரு. நீ அதை நோக்கி தவம் பண்ணு, அதை வழிபடுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இப்படி பண்றதுனால உனக்கு என்ன கிடைக்கும்? உம் நம்ம பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து விடுதலை அடைவோம் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல 2 விதமான வார்த்தைகளை யூஸ் பண்றார். பிரம்ம நிர்வாணா. நிர்வாணா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் உண்மையான அப்சல்யூட் ட்ரூத்துக்கு சம்பந்தமானதுதான். லிபரேஷன். அப்சல்யூட் ட்ரூத்துக்கு வந்து கனெக்ட் ஆனதுதான் வந்து பிரம்ம நிர்வாணான்னு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இட் இஸ் ரியலைஸ்ட் இன் 3 ஃபியூச்சர்ஸ். அதாவது பிரம்மேதி பரமேதி பகவான் இதி சப்தயத்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நமக்கு தெரியும் 3 ஸ்டேஜஸ் ஆஃப் ரியலைசேஷன் இல்லையா? ஆமாவா? பிராமன், பரமாத்மா, பிரம்மன், பரமாத்மா, பரமாத்மா, பகவான். பகவான். இதுதான் அவர் சொல்றார். அதே பிரம்ம சுகம்னா என்னன்னு அர்த்தம் பாத்தீங்கன்னா, அது வந்து ஆன்மீகத்துல ஒரு சந்தோஷம். அது என்ன சந்தோஷம்னா பிரம்ம ஜோதியில வந்து கலக்கிறது, இரண்டரை கலக்குது. அதாவது இம்பர்சனலிஸ்ட் அருவவாதிகள் வந்து அந்த பிரம்ம ஜோதியில இருக்கிற அந்த இதுக்குள்ள வந்து கலந்துருவாங்க. அது கூட ஒரு விதமாத்துல வந்து ஆன்மீகத்துல சந்தோஷம்னு சொல்றாங்க. சரி, அது எப்படிப்பா அதே இடத்துல நிக்காம இன்னும் உள்ள ஊடுருவி போனான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ள இருக்கிற பரமாத்மாக்குள்ள வந்து இணைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்படி பண்றதுனால என்ன ஆகுது? நமக்கு இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்குது. அதனாலதான் வந்து இதை என்ன சொல்றோம்? பிரம்ம நிர்வாணா. நிர்வாணம்னா ஒண்ணு இல்லாம போறது இல்லையா? இல்லையா? அதனால இந்த பௌதிக இருக்கிற துன்பங்கள் வந்து நமக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும் எப்போ கடவுள் கிட்ட 2 கலக்கும் போது. அதனாலதான் வந்து இது பிரம்ம நிர்வாணான் அப்படின்னு சொல்றாங்க. இதே வந்து நம்ம ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துல என்ன சொல்றாரு? பிரம்மானந்தோ பவேத் ஏஷ சேத் பரார்த்த குணிகிருதகா நைதி பக்தி சுகம் போதே பரமானு துலம் அபி. ஓகேவா? சோ எந்த இடத்துல வந்து உனக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரம்ம எஃபிலிஜென்ஸ்ல 2 கலக்கும் போது கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ தேவையில்லாம இந்த உலகத்துல இருக்கிற விஷயத்துக்குள்ள நம்ம ஏங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அப்படி இருந்தாதான் அது வந்து சந்தோஷத்துல போய் முடியும். பிரம்ம நிர்வாண சுகம். ஃபர்ஸ்ட் பிரம்ம நிர்வாணா பத்தி சொன்னாரு. அப்புறம் அதுலயே ஒரு வார்த்தையை சேர்த்துட்டார், பிரம்ம நிர்வாண சுகம் சொல்லிட்டு. ஓகேவா? சோ அதுக்கு வந்து நம்ம முன்னேறணும். நம்ம ஆன்மீக வாழ்க்கையில வந்து நம்ம முன்னேறணும். நம்ம வந்து நித்தியம் சதா சதா கீர்த்தனேய சதா ஹரிஹி, கீர்த்தனேய சதா ஹரின்ற மாதிரி இருக்கணும். ஓகேவா? அப்பதான் வந்து பிரம்ம நிர்வாண சுக நிலைக்கு போக முடியும். ஓகேவா? ஓகே. இப்ப வந்து 38வது ஸ்லோகத்துல இருக்க டிரான்ஸ்லேஷன் படிங்க. நண்பர்களே, அசுர குமாரர்களே, பரம புருஷர் அவரது பரமாத்மா அம்சத்தில் அனைத்து ஜீவராசிகளின் இதயங்களிலும் எப்பொழுதும் வாசம் செய்கிறார். உண்மையில் அவர் அனைத்து ஜீவன்களுக்கும் நண்பரும் அவர்களது நலம் விரும்பியும் ஆவார். மேலும் பகவானை வழிபடுவதில் எந்த சிரமமும் இல்லை. அப்படியானால் மக்கள் ஏன் அவரது பக்தி தொண்டில் ஈடுபடாமல் இருக்கிறார்கள்? அவர்கள் ஏன் புலன் நுகர்விற்குரிய செயற்கையான பொருள்களை தேவையின்றி உற்பத்தி செய்வதில் அதிக விருப்பம் கொண்டுள்ளனர்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாரு? நம்ம எல்லாம் வந்து மனுஷன் தெரிஞ்சிட்டோம், பகவத் தர்மம் என்னன்னு தெரிஞ்சிட்டோம். அப்ப ஏன் இவங்க எல்லாம் வந்து தேவையில்லாம கஷ்டப்படுத்திட்டு புலன் சந்தோஷத்துல ஈடுபடுறாங்கன்னு கேக்குறார் இல்லையா? சோ இந்த உதாரணத்துக்கு ஒண்ணு எடுப்போம். அதாவது நமக்கு எங்கேயாவது ஒரு அரிப்போ ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னா, நம்ம அந்த சொரியாசிஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த அரிப்பு வந்தா ஒரு நிமிஷத்துல வந்து அரிச்சிட்டு விடுவோமா? இல்ல, மறுபடியும் அரிச்சிட்டே இருப்போம் இல்லையா? சொர்க்கம் மாதாஜி. என்ன மாதாஜி? சொரிய சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சொரிய சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. சோ அதுல வந்து நமக்கு என்ன கிடைக்குது? கஷ்டம் தான் கிடைக்குது இல்லையா? ரொம்ப சொரிஞ்ச பிறகு என்ன ஆகுது? அது வந்து இன்னும் ரத்தம் வடியும் இல்லையா? 1க்கு 2 கஷ்டமா போயிடும் இல்லையா?
ஃபர்ஸ்டே நிம்மதியா இருக்கும். அது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பாருங்க. நம்ம என்ன பண்றோம்? ஆ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இல்லையா? கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். வீட்ல வைக்கிறோம். அத பாதுகாக்கிறோம். அது மேலயே நெனப்பா இருக்குது. ஐயோ! இவ்ளோ இருக்குது. பத்திரமா வச்சுக்கணும். எவனா திருடன் வந்துருவானா? எடுத்துட்டு போயிடுவானா? இப்படி அத மூடு, இத மூடு, தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அதனால நமக்கு என்ன ஆகுது? ஸ்ட்ரெஸ் தான் ஆகுது. இல்லையா? ஒருத்தங்கள வந்து நம்ம உதாரணமா நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களே எடுப்போமே. நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் சமைக்கிறோம். சரிப்பா, இது கணவனுக்கு பிடிக்கும், இது பசங்களுக்கு பிடிக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆகுது? நீ அவனுக்கு பிடிச்சது மாத்திரம் செய்ற. என்னன்னா உனக்கு பிடிக்கல. அதனால எனக்கு என்ன தேவையோ நீ அத செய்ய மாட்டேன்ற. நம்ம என்ன நெனச்சு செஞ்சோம்? இவங்கள திருப்தி படுத்தலாம்னு நெனச்சு செஞ்சோம். அது என்ன ஆச்சு? வேற ஒருத்தவங்களுக்கு அது அதிருப்தி ஆகுது. இல்லையா? அதனால என்ன ஆகுது? நம்ம மனசு சஞ்சலம் அடையுது. எந்த ஒரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா, இந்த புலன்கள்ல வந்து திருப்தி படுத்தவும் முடியாது. அது திருப்தியே ஆகாதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி சரி, எந்த ஒரு மனுஷன வந்து நம்ம திருப்தி படுத்த முடியாது. அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். யார் ஒருத்தர் மாத்திரம் எப்பவுமே நம்ம கையில சந்தோஷமா இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவான் கிருஷ்ணர். அச்சோ! நீ ஒரு முறை நாம ஜெபம் பண்ணிட்டியா? என்ன பத்தி கேட்கிறியா? என்ன பத்தி சொல்றியா? அவர் வந்து தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஓகேவா? அடுத்து நான் படிக்கிறேன் மிஸ். ஒரு நிமிஷம் மாதாஜி. சோ இங்க மறுபடியும் நவவித பக்திய பத்தி சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 4 வித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்றோம் இல்லைங்களா? ஒருத்தன் வந்து எப்படி வந்து இந்த கொடுமையான நகரத்துக்கு தன்னை போறதுக்கு வந்து இந்த ஜென்மத்தை யூஸ் பண்ணிக்கிறான்றத வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது தேவையில்லாத உடல் உறவை வச்சுக்கணும்னா அதுக்கு வந்து காசு கொடுக்கணும் இல்லையா? ஒருத்தரை தேடணும் இல்லையா? அவங்களுக்கு காசு கொடுக்கணும். சோ அதுக்கு வந்து அவன் என்ன பண்ணணும்? கஷ்டப்பட்டு உழைக்கணும் இல்லையா? அது ஒரு கஷ்டம். அப்புறம் வந்து மாம்சம் சாப்பிடணும்னா அவன் வந்து என்ன பண்ணணும்? நிறைய அந்த மாம்ச கடைய வைக்கணும் இல்லையா? கறி கடைய வைக்கணும். அதுக்கு காசு கொடுத்து அதை வாங்கணும். இல்ல போய் சூதாடணும்னா ஹோட்டல்ஸ், சூதாட்டம் நடக்கிற இடத்துக்கு பார் அண்ட் ஹோட்டல்ஸ்க்கு அங்க போய் அங்க அவன் போறதுக்கு ஒரு செலவு, அங்க வச்சு ஆடுறதுக்கு, குடிக்கிறது எல்லாத்துக்கும் செலவு பண்ணணும் இல்லையா? சோ இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவன் கஷ்டப்படணும். அவன் ரத்தத்தை வேர்வையா பண்ணி வர்ற காசை வந்து என்ன பண்றான்? மறுபடியும் கொடுத்து அவன் உடம்ப கெடுத்துக்கிறான் இல்லையா? உடம்ப கெடுக்கிறது இல்லாம தன்னுடைய உயர்நிலையில இருந்து கீழே விழறான். அப்படி அவன் பண்ண திருப்தியா இருக்கிறானா? இல்ல. எப்பயுமே வந்து அவன் திருப்தியே இருக்க மாட்டான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிப்பா, நம்ம வந்து இதெல்லாம் ஏன் நடக்குது? நம்மளுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணாதனால நடக்குது. யாரோ பேசிட்டு இருக்கீங்க, மியூட் பண்ணிக்கிறீங்களா? பிரபு. சோ இந்த புலன்களை வந்து கண்ட்ரோல் படுத்திக்கணும். அதுக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, அது ஒண்ணுமே இல்ல. ரொம்ப ஈஸி. கடவுள் ஏதாவது டிமாண்ட் பண்றாரா? எனக்கு வந்து தங்க தட்டுல வச்சு சாதம் வையின்னு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது வந்து கேட்டிருக்காரா? இல்ல தானே? அவர் சிம்பிளா என்ன கேட்கிறாரு? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதே தத்தகம் பக்தியா உபாரதம் அஸ்னாமி பிரயத்தாத்மனஹா அப்படின்னு சொல்ற. இது நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கு இல்லையா? ஒரு பூ, இலை, நீர், பழம் எல்லாமே இருக்குது. ஈஸியா கொடுக்கலாம் இல்ல? இது கஷ்டப்பட தேவையே இல்லை. எல்லாராலும் கொடுக்க முடியும். ஆமா தானே? சோ இந்த பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மாதாஜி, நான் ஸ்லோகம் நம்பர் சொல்றேன் அடுத்தது. 30 7.8.1 18 இல்ல, 8வது அத்தியாயம் 1 முதல் ஸ்லோகம். 8வது அத்தியாயம். ஆ மத்தது எடுத்துக்க. 8ல முதல் ஸ்லோகம். நாரத முனிவர் தொடர்ந்து அதுவா மாதாஜி? ஆமாங்க ஆமாங்க. நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார். அசுரகுமாரர்கள் அனைவரும் பிரகலாத மகாராஜனின் திவ்யமான உபதேசங்களை சிறமேற்கொண்டு அவர்களுடைய ஆசிரியர்களான சண்டன் மற்றும் அமர்கனின் பௌதீக போதனைகளை நிராகரித்தனர். சோ இங்க வந்து என்ன பண்றாரு? சோ வந்து நாரத முனி சொல்லி கொடுத்தத நம்ம பிரகலாத மகாராஜா மனசுல நல்லா வச்சுக்கிட்டாரு. அததான் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி கொடுத்தாரு. அத நல்லா மனசுல வைத்துக்கிட்டதுனால இந்த சண்டா அமெரிக்கா சொல்லி கொடுக்குற எக்கனாமிக்ஸும் பொலிட்டிக்கல் சயின்ஸும் கத்துக்கிறாரு. பிலாசபி தத்துவத்தை வந்து அவங்க கையில கத்துக்கிறது இல்ல. அவங்க என்ன பிலாசபி கத்து கொடுக்குறாங்கன்னா எனிமிட்டி, அதாவது விரோதத்தன்மை.
அதாவது அவங்க அப்பா என்ன நினைச்சிட்டு இருக்காரு, விஷ்ணு வந்து என்னோட குல எதிரி, என் அண்ணனை சாச்சிட்டாரு, வராக அவதாரத்துல விஷ்ணு வந்து என் அண்ணனை சாச்சிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பயம் இருக்கு அவருக்கு அந்த மேல. அதனால வந்து அவர் மேல எதிரி தன்மை இருக்குது இல்லையா? பட் ஆனா வந்து அவர் வந்து சண்டை அமர்க்கவும் அதுதான் சொல்லி கொடுக்குறாங்க. அதை அவர் வந்து ஏத்துக்கிறது இல்ல. சோ இங்க நம்மளுடைய புத்தியை யூஸ் பண்ணணும். ஓகே, நமக்கு எல்லாருக்கும் பகுத்தறிவு இருக்குது. எது சரி எது தப்பு, இது ஏன் செய்யணும் இது ஏன் செய்யக்கூடாதுன்ற பகுத்தறிவு இருக்கு இல்லையா? அதை வச்சு நம்ம கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சரிப்பா, இவரால ஏன் அவ்வளவு அளவுக்கு இருக்க முடிஞ்சதுன்னு பார்த்துச்சுன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து கேட்டாரு? சுத்த பக்தர் கிட்ட இருந்து கேட்டார். நாரத முனி யாரு? சுத்த பக்தர், பிரம்மா கிட்ட இருந்து வந்தவர் இல்லையா? தன்னுடைய இருதயத்துல ஒரு முறை கடவுளை பார்த்தாரு, அவர் பேசுறத காதால கேட்டார் இல்லையா? சுத்த பக்தர் கிட்ட இருந்து கேட்டதுனால அவருக்கு வந்து கிடைச்ச இது. ஓகேவா? சோ நம்மளும் வந்து முடிஞ்ச அதனாலதான் சொல்றது, நம்ம வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்மளுடைய குருக்களை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இதனால பாடி பாடி எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஓகே, இது நம்பர் சொல்றேன். 2வது படிங்க மாதாஜி, யாராவது படிச்சு. படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அரச குமாரர்களான எல்லா மாணவர்களும் பிரகலாத மகாராஜனின் சகவாசத்தினால் கிருஷ்ண உணர்வில் முன்னேறி வருவதைக் கண்ட சுக்ராச்சாரியரின் மகன்களான சண்டனும் அமர்கனும் அச்சமடைந்து அசுரராஜனிடம் சென்று நிலைமையை உள்ளபடி தெரிவித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பிரகலாத ஏன் மாறினாரு? நாரத முனி கிட்ட இருந்த கான்டாக்டால மாறினாரு. இந்த அசுர பசங்க எல்லாம் ஏன் மாறினாங்க? பிரகலாத் கிட்ட வந்து கான்டாக்ட் இருக்கிறதுனால மாறினாங்க. எப்படி வந்து அயரன் ராட் இருக்கு இல்லையா, இரும்பு துண்டு நம்ம நெருப்புல நல்லா கொஞ்ச நேரம் பழுக்க வச்சோம்னா அந்த இரும்பு துகள் கூட, அந்த ராடு கூட என்ன பண்பை எடுத்துக்குது? நெருப்பு பண்பை எடுத்துக்குது இல்லையா? அது மாதிரிதான் வந்து நம்ம சுத்த பக்தர்களோட சாது சங்கா லவ மாத்திர சாது சங்கான்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம் இல்லையா? இதனாலதான் இந்த சாது சங்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த அளவுக்கு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புத்திம் ஏகாந்த சம்ஸ்திதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ நம்ம வந்து யார் கூட இருந்தாலும் நமக்கு வந்து என்ன இருக்கணும்? டிட்டர்மினேஷன் இருக்கணும். ஓகே, நம்ம ஆட்டிடியூட் இம்பார்ட்டன்ட், அதையும் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது படிங்க மாதாஜி, 3-4 டிரான்ஸ்லேஷன் நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. நிலைமையை புரிந்து கொண்ட இரண்யகசிபு உடலே நடுங்கும் அளவுக்கு கோபாவேசம் அடைந்து முடிவில் தன் மகனான பிரகலாதரை கொன்றுவிட முடிவு செய்தான். இயற்கையாகவே கொடுமை மிக்கவனான இரண்யகசிபு அவமானமடைந்து காலால் மிதிக்கப்பட்ட பாம்பு போல் சீரத் துவங்கினான். அவனுடைய மகனான பிரகலாதரோ அமைதியாகவும் அடக்கமாகவும் மரியாதையுடனும் புலநடக்கத்துடனும் கைகளை கூப்பியபடி இரண்யகசிபுவின் முன் நின்று கொண்டிருந்தார். பிரகலாதரின் வயதுக்கும் நடத்தைக்கும் ஏற்ப அவர் தண்டிக்கப்படக்கூடாதவராவார். இருப்பினும் இரண்யகசிபு கொடுமை மிக்க வக்ர கண்ணால் பார்த்து கொண்டு பின்வரும் கடும் சொற்களால் அவர்களை திட்டினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரகலாதர் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சுத்த வைஷ்ணவ பக்தர் இல்லையா? சாதாரணமா ஒரு வைஷ்ணவரை வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணவே அதை வைஷ்ணவ எதிர்த்து ஏதாவது ஒண்ணு செஞ்சாவே அது வைஷ்ணவ அபராதம் ஆகுது. கடவுள் வந்து அதை பொறுத்துக்க மாட்டார். இது பாத்தீங்கன்னா இளம் பச்சில குழந்தை இல்லையா? எவ்வளவு போற்றி புகழணும் இந்த குழந்தைய பார்த்து, எவ்வளவு அளவுக்கு ஞானம் இருக்கு. பட் அவங்க அப்பா பாருங்க, எல்லா இம்சையும் பண்ணிட்டாரு இல்லையா? அவனை வந்து எவ்வளவு அளவுக்கு வெறுப்பு முடியும். அவருக்கு வந்து என்ன 2 விதமான மனோபாவனை. இந்த சின்ன பையனை நம்மளால எதுவுமே பண்ண முடியல, நாளை பெருசா அவன நான் இவ்வளவு எல்லாம் பண்ணனே, இவன் என்ன பண்ணுவான்னு ஒரு பயம் அவருக்கு உள்ளுக்குள்ள இல்லையா? சோ இவனை பார்த்த உடனே அவனுக்கு இவன் மாத்திரம் கெடுறது இல்லாம இருக்கிற எல்லாரையும் கெடுத்து வச்சிருக்கானே, நான் கஷ்டப்பட்டு இந்த தேவர்கள் எல்லாம் வந்து என் அடுப்பாண்ட வந்து வேலை செய்யறதுக்கு வச்சிருக்கிறேன், இந்த நான் மழை பெய்யணும்னு நினைக்கும் போதுதான் மழையை பெய்ய வைக்கிறேன், இந்த புள்ள என்னடா எல்லா கோயிலும் வந்து தகர்த்துட்டு என்னோட விக்கிரகத்தை வச்சிருக்கேன், யாரும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லக்கூடாது, ஓம் இரண்யகசிபாய நமகன்னு சொல்லணும் சொல்லி வச்சிருக்கேன், இது என்ன என் வீட்டுல வந்து இப்படி பறந்து வச்சிருக்குது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, நான் 10 திக்குலயும் போயிட்டு கண்ட்ரோல் பண்ண, 3 லோகத்திலயும் போய் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய கஷ்டம் இல்லையா? இந்த சண்டை அமெரிக்கா போய் சொன்ன உடனே அவருக்கு வந்து ரொம்ப மனசு கவலை ஆகுது, கோபம் வருது, உடம்பெல்லாம் நடுங்குது, இந்த பிள்ளைய நான் வச்சு எப்படி சமாளிக்க போறேன்னு சொல்லிட்டு.
ஓகேவா? ம். ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நல்ல இப்போ விளக்கம். வந்து ஆறா 7வது படிங்க. யாராவது படிக்காதவங்க படிங்க. 7 ஹரே கிருஷ்ணா. ஹரே பிரகலாத மகாராஜன் 7, 9. கூறினார். 9ஆ? 7 and 9. சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரகலாத மகாராஜன் கூறினார், அரசே, என்னுடைய பலத்திற்கு முகம் எதுவோ அதுவே தங்களுடைய பலத்திற்கு முகமாகும். உண்மையில் எல்லா வகையான பலத்திற்கும் ஆதி மூலம் ஒன்றுதான். அவரே எனக்கு மட்டுமில்லாமல் தங்களுக்கு மற்றும் முன்னர் எல்லா பலசாலிகளுக்கும் ஒரே பலமாக விளங்குகின்றனர். அவரன்றி எவராலும் இந்த சக்தியை பெற முடியாது. பிரம்மதேவர் உட்பட அசைவனை அசையாதவனை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஆகிய அனைவரும் பரமபுருஷனின் பலத்தினால்தான் ஆளப்படுகின்றனர். அடுத்தது 9வது இல்லையா மாதாஜி? எஸ் எஸ். பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், அன்பு தந்தையே, தயவு செய்து உங்களுடைய அசுர மனோபாவத்தை விட்டு விடுங்கள். உங்களுடைய இதயத்தின் நண்பன் என்றும் பகைவன் என்றும் வித்தியாசம் பாராட்ட வேண்டாம். அனைவரிடம் சமநோக்கு உடையவராக இருங்கள். கட்டுப்படுத்தாத தவறாக வழி நடத்தப்பட்ட மனத்தை தவிர வேறு பகைவன் இவ்வுலகில் இல்லை. அனைவரையும் சமத்துவம் நிலையில் காணும் பொழுது ஒருவன் பகவானை பரிபூர்ணமாக வழிபடும் நிலையை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். சோ இங்க என்ன சொல்றாங்க இந்த 7வது ஸ்லோகத்துல, நம்ம வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்தும் சரி, எனக்கு இருக்கிற பலமும் சரி, உங்ககிட்ட இருக்கிற பலமும் வந்து சரி, யாரால எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள் தான் காரணம். எல்லாத்துக்கும் சோர்ஸ் ஃபார் எவ்ரிதிங் இல்லையா? எல்லாத்துக்கும் மூலதனம் அவர்தான். நீங்க வந்து உங்க பலம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அது உங்ககிட்ட இருந்து இல்ல, கடவுள் கிட்ட இருந்து வந்ததுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அசைவன அசையாதவ, உயர்ந்தது தாழ்ந்தது எல்லாமே கடவுள் கிட்ட கண்ட்ரோல்ல தான் இருக்குது. பட் அதை வந்து பிரம்மா கையில கொடுத்திருக்காரு, இதை வந்து உருவாக்கக்கூடிய சக்தின்றத சொல்றாரு. ஓகேவா? சோ இப்ப எப்படி வந்து ஒரு நெருப்பு கிட்ட வந்து 2 தன்மைகள் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சுடும் இல்லையா? அப்புறம் வந்து வெளிச்சமும் கொடுக்கும். 2 விஷயம் பாத்தீங்கன்னா நெருப்புல இருந்து வருது. ஒண்ணு சுடும், இன்னொன்னு வந்து வெளிச்சத்தை கொடுக்கும். ஓகே. சோ அது மாதிரி சரி, நம்ம வந்து இப்ப எனக்கு சக்தி இருக்கு, உனக்கு சக்தி இருக்கு. சோ வந்து நம்ம யார்கிட்ட சரணடையணும்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட மாத்திரம் தான் சரணடையணும். ஓகே. சோ நம்ம வந்து தனியா இயங்க முடியாது. நம்ம எல்லாம் என்ன ஒரு அங்கம் இல்லையா? அவர் வந்து விபு, நம்ம வந்து அணு ஆத்மா இல்லவா? நம்ம அணு ஆத்மா. அவர்கிட்ட இருந்து வந்த பிரிந்து வந்த ஜட சக்திகள். நம்மளால தன்னிச்சையா வந்து நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புலனுணர்வுக்குள்ளதான் போய் கட்டுப்பட்டு மறுபடியும் இந்த பிறப்பு இறப்புக்குள்ள வந்து சுழலுவோம். நீ வந்து கடவுள்கிட்ட சரணடைஞ்சு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த கருணையை வேண்டணும்னு சொல்றார். ஓகே. அவருடைய காரணமற்ற கருணை மேல நம்ம நம்பி இருக்கணும்னு சொல்லிட்டு, இந்த தாமோதர லீலையில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்த்தோம் 2 விஷயம். அங்க வந்து முயற்சி பிளஸ் கருணை. அந்த அம்மா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைய வந்து அந்த துண்டா பண்றதுனால என்ன பண்ணாங்க, கோவம் வந்து உரல்ல கட்டணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க. காலையில ஆரம்பிச்சது சாயங்காலம் முடிஞ்சிச்சு. கட்டுறாங்க. இந்த அவங்க வீட்டு கயிறு பத்தல, ஊர்ல இருக்கிற கயிறெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, அதுவும் படுத்தல. அப்ப வந்து கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க, இது மாதிரி வந்து நான் கட்டணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தான் அவங்களால வந்து கட்ட முடியுதுன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ கடவுளுடைய கருணை கூட இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லணும். பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வம் இதி சா மகாத்மா சுதுர்லபா அப்படின்னு சொல்றார். எல்லா காரணத்துக்கும் காரணம் அவர்தான். ஓகேவா? சோ இது யார் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் வந்து உண்மையான ஆத்மா. அப்படி கிடைக்கிற ஆத்மா வந்து ரொம்ப பாக்குற ஆத்மா வந்து கஷ்டம்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில 4 விதமான மனுஷர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானை ஏத்துக்க மாட்டாங்க. யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. மூடர்கள், நராதமர்கள், மாயா பக்ரதா, அசுரர். சோ இந்த கேட்டகரியில வந்துட்டார நம்ம இரண்யகசிப்பு இல்லையா? எல்லாமே வருது. தமோ குணம் ரஜோ குணம் இருக்கிறதுனாலதான் வந்து அவரால் வந்து ஏத்துக்க முடியலன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதே 9வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு உங்ககிட்ட இருக்கிற அந்த அசுர தன்மையை விட்டுடுங்க.
அசுரத்தன்மையை விட்டுட்டு இவன் என் நண்பன், இவன் எதிரி, அந்த இரட்டை தன்மையில இருந்து வெளியே வாங்க. எல்லாரும் சமம், சமவேத பண் சம சம பண்டிதக சம தர்ஷினக சமக சர்வேஷு பூதேஷு மத் பக்தி லபத்தே பரம் சொல்லிட்டு சொல்றார் இல்லவா? இந்த மனசு வந்து சஞ்சலமானது. இதை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்த நம்ம இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா என்ன ஆகும்? எதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்ம மனசுல வரும் இல்லையா? சோ எப்படி இந்த காற்று, இந்த விளக்கு தீபம் வந்து காட்டால வந்து அசைஞ்சு அசைஞ்சு இருக்குதோ, அது மாதிரி மனசு வந்து சஞ்சலமானது, நிறுத்துறது வந்து கஷ்டம். பட் நீங்க வந்து கடவுள்கிட்ட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இப்போ 10வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யாராவது 10வது ஸ்லோகம், 10வது 11. முற்காலத்தில் உடலென்னும் செல்வத்தை கவர்ந்து 6 எதிரிகளை வெல்ல முடியாத உம்மை போன்ற பல முட்டாள்கள் இருந்தனர். அந்த முட்டாள்கள் 10 திக்குகளிலும் உள்ள எல்லா எதிரிகளையும் நான் வென்று விட்டேன் என்று எண்ணி மிகவும் கர்வம் கொண்டிருந்தனர். ஆனால் ஒருவன் 6 எதிரிகளை வென்று எல்லா ஜீவன்களிடமும் சமத்துவம் உடையவனாக இருப்பானாயின் அவனுக்கு எதிரிகளே இல்லை. எதிரிகள் அறியாமையில் உள்ள ஒருவனின் கற்பனையில் தான் உருவாகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுக்கு அடுத்தது படிங்க 11. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க இரண்யகசிபு பதிலளித்தான், கயவனே. படிக்கிறேன் மாதாஜி. இரண்யகசிபு பதிலளித்தான், கயவனே, நீ புலன்களை கட்டுப்படுத்துவதில் என்னை விட சிறந்தவன் என்பது போல் என்னுடைய மதிப்பை குறைக்க முயற்சிக்கிறாய். இது அதிக பிரசங்கித்தனமாகும். மரணவாயிலில் இருப்பவன் தான் இது போன்ற அர்த்தமற்ற பேச்சில் ஈடுபடுவான் என்பதால் நீ என் கைகளால் மடிய விரும்புகிறாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவர் வந்து நமக்கு தெரியும் அவருடைய பெருமை எல்லாம். 10 திக்குல போனாரு, 3 உலகத்துல எல்லாம் வந்து 3 லோகத்தையும் வந்து வென்றாரு. பட் அவர் எதை செய்யல? நம்ம கிட்ட இருக்கிற 6 எதிரிகள் என்னதா? 6 எதிரிகள் காமம், ஜரா வியாதி, காமம், குரோதம், மதம், ஆச்சரியம். அதான் காம குரோத மோக லோப மத மாச்சரியம். இந்த எதிரியை வந்து நீ கண்ட்ரோல் பண்ணலைன்னா நீ வேஸ்ட். என்னதான் பண்ணாலும் சரி, இப்படி கண்ட்ரோல் பண்ணாம இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌதீக விஷயத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அதனுடைய தாக்கம் நமக்கு வரும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இங்க இரண்யகசிப்பு கூட மரியாதை கொடுத்திருக்காங்க. அது எதனால மரியாதை கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவன் ஏன்னா சுத்த பக்தருடைய தந்தை. ஓகேவா? இந்த பாயிண்ட் நம்ம நோட் பண்ணிக்கணும். சோ அதனால அவங்களுக்கு வந்து அந்த மரியாதை கொடுத்திருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. அதுக்கு அடுத்தது மாதாஜி 12வது படிங்க. 12, 13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3 ஸ்லோகம் படிங்க. 3 ஸ்லோகம் வேணா பிரபு, டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மிகவும் துர்பாகியசாலியான பிரகலாதனே, என்னை தவிர வேறொரு உயர்ந்த ஜீவன் இருப்பதாகவும் அவர் அன்னத்திற்கும் மேலானவர் என்றும் அனைவரையும் ஆள்பவர் என்றும் எங்கும் நிறைந்திருப்பவர் என்றும் நீ எப்பொழுதும் கூறி வந்துள்ளாய். ஆனால் அவர் எங்குள்ளார்? அவர் எங்கும் நிறைந்திருப்பாயின் அவர் ஏன் என் முன்னுள்ள தூணில் இருக்கவில்லை? எவ்வளவு அதிகமாக நீ பிதற்றுவதால் உன் உடலிலிருந்து உன் தலையை இப்போது நான் துண்டித்து விடுகிறேன். உன்னால் மிகவும் வணங்கப்படும் கடவுள் இப்போது உன்னை காப்பாற்றட்டும். அது நான் காண விரும்புகிறேன். 14 பதம். தேக பலமுடைய இரண்யகசிபு கோபத்தினால் ஆவேசமடைந்து மகாபாகவதரான தன் மகன் பிரகலாதரை கடும் சொற்களால் திட்டினான். அவன் திரும்ப திரும்ப பிரகலாதரை சபித்தபடி தன் வாளை எடுத்துக்கொண்டு சிம்மாசனத்திலிருந்து பாய்ந்து வந்து கடும் கோபத்துடன் தன் முஷ்டியால் தூணை குத்தினான். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து இரண்யகசிப்புக்கு என்ன ஆகுதுன்னா, நீ என்ன உனக்கு தெரிஞ்ச அறிவுல வச்சு என்ன வந்து ரொம்ப அல்பமா வந்து நீ வந்து என்ன வந்து எஸ்டிமேட் பண்ற, ரொம்ப வந்து தரக்குறைவா வந்து என்ன ரொம்ப கம்மியா எடை போடுற நீன்னு சொல்லிட்டு அவருக்கு கோவம் வந்துச்சு. சோ நீ சொல்ற என்ன, என் கடவுள் அங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறாரு, எங்கடா இருக்காரு உங்க கடவுளை காமிடான் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க, நகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மாய சமாவிருத்தகா. எப்படி வந்து ஒரு ஸ்கிரீன்ல வந்து நம்ம உங்களுக்கும் நடுவுல எனக்கு ஒரு ஸ்கிரீன் போட்டுட்டு நான் உங்களை பார்க்க முடியாது, நீங்க என்ன பார்க்க முடியாது. அது மாதிரிதான் வந்து
பக்தர்கள் அல்லாதவருக்கு வந்து கடவுள் வந்து தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாரு. அந்த யோகமாயா போயிட்டு அவங்கள கவர் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார். ஓகே. அதே மாதிரி அது கடவுளை பார்க்கணும்னா நமக்கு ஒண்ணு வேணும். அதாவது பிரம்ம சமீதால வந்து பிரேமா அஞ்சனான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கண்ணுக்கு கருமையை வைக்கிற மாதிரி நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து கிருஷ்ண பிரேம இருந்தா வச்சுக்கோங்களேன், கடவுளை வந்து நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ யாருக்கு அந்த பிரேம இருக்குதோ அவங்களாலதான் வந்து கடவுளை பார்க்க முடியும்ன்றதை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். யாரால பார்க்க முடியாதுன்றதை நம்ம பார்த்தோம். சரிப்பா, இங்க இருக்கிறா, அங்க இருக்கிறாரா, இந்த தூண்ல இருக்கிறாரா, எங்க இருக்கிறாரு காமின் அப்படின்னு கேக்குறாரு. சோ கடவுளும் ரெடியா இருக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பிரகலாதுக்கு தெரியுறாராம் இந்த பில்லர்ல இருக்கிறாருன்ற மாதிரி காமிச்சு கொடுக்குறாரு அந்த ஸ்லோகத்தோட. அப்புறம் பர்பட்டு படிங்க, தெரியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஏன்னா இது வந்து இரண்யகசிபு எப்படி ஒரு அசுரன், டிப்பிக்கல் அசுரனா இருக்கணும்னா அது மாதிரி கரெக்டா ஒரு அசுரன் மாதிரி இருக்கிறான். ஓகேவா? சோ அது மாதிரி பண்ணதுனால அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த அவனுடைய சிம்மாசனத்துல இருந்து எழுந்து வந்து வெளியே அவர் வந்து கொல்றதுக்கு வராரு. நீ கரெக்டா சொல்றியா இல்ல உன் தலையை துண்டிட்டு வான்னு அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா கடவுள் வந்து எப்படி வராருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 11 மாதாஜி 11 11. மாதாஜி, இல்ல ஒரு 11. நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். 15 படிங்க மாதாஜி, 15. ஹரே கிருஷ்ணா. பிறகு அத்தூணிலிருந்து அதிபயங்கரமான சப்தம் உண்டாயிற்று. அது அண்ட கடாகத்தையே பிளந்து விடுவது போல் காணப்பட்டது. அன்பிற்குரிய யுதிஷ்டரே, அந்த சப்தம் பிரம்மதேவரை போன்ற தேவர்களின் உலகங்களையும் எட்டியது. அதை கேட்ட தேவர்கள், நம்முடைய கிரகங்கள் எல்லாம் இப்பொழுது அழிக்கப்படுகின்றனவோ என்று எண்ணினர். 17 படிச்சிருங்க மாதாஜி, பிரேமா மாதாஜி. படிக்கிறேன். பரமபுருஷர் தமது சேவகரான பிரகலாத மகாராஜனின் கூற்றை உண்மை என்று நிரூபிப்பதற்காக மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. பிரேமா மாதாஜி மியூட்ல போயிட்டு இருக்கீங்க. பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசுதேவ மாதாஜி. படிங்க 17. பரமபுருஷர் தமது சேவகரான பிரகலாத மகாராஜனின் கூற்றை உண்மை என்று நிரூபிப்பதற்காக, அதாவது பரமபுருஷர் எங்கும் நிறைந்திருக்கிறார், சபை நடுவில் உள்ள தூணிலும் இருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்காக இதற்கு முன் கண்டிராத அற்புதமான ஒரு ரூபத்தை காட்டி அருளினார். இவ்விதமாக பகவான் மனிதரும் அல்லாத, சிங்கமும் அல்லாத அதே அற்புதமான வடிவம் கொண்ட சபை நடுவில் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா அந்த பில்லர், அந்த தூண்ல இருந்து ஒரு பெரிய சத்தம் வருது. மாதாஜி, சாரி மாதாஜி, அங்க கிளாஸ் வந்துருச்சா மாதாஜி? ஓகே ஓகே, அங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? இதோட முடிச்சுக்கோங்க மாதாஜி. பண்ணிடலாம், ஒரு நிமிஷம் பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே. சோ வந்து இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த தூண்ல இருந்து ஒரு டிரான்சிடென்டல் சவுண்ட் வருது. அதை பார்த்து கேட்ட உடனே எல்லாருக்கும் பயம். அங்க இருக்கிற அசுர குலத்துல இருக்கிறவங்களுக்கும் பயம், மேல இருக்கிற தேவர் லோகத்துல இருக்கிறவங்களுக்கும் பயம். ஏன்னா இந்த சவுண்டே வந்து எல்லா பிளானட்ஸும் வந்து அழிச்சிடும் போல இருக்குதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் பயம். இதெல்லாம் வந்து யுதிஷ்ட மகாராஜா கிட்ட வந்து நாரத முனி சொல்லிட்டு இருக்காரு. ஓகேவா? சோ அப்புறம் வந்து தன்னுடைய பக்தன் வந்து சேவகன், சர்வெண்ட் பிரகலாதான் சொல்றாங்க இல்லையா, அவனை வந்து பொய் பண்ணக்கூடாது. அவன் பேசின வார்த்தைகள் வந்து நிஜம் பண்ணணும். என்ன சொன்னாரு அவன்? எல்லா இடத்துல இருக்காரு, இந்த தூண்ல இருக்காரு, துரும்புல இருக்காருன்னு சொன்னாரு இல்லையா. அதுக்கோசம் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தூண்ல இருந்து பிளந்து வெளியே வராரு. சோ கடவுளுக்கு வந்து 2 பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். ஒண்ணு, தன்னுடைய பக்தன் இம்பார்ட்டன்ட். தன்னோட பக்தன் சொன்ன வார்த்தையை வந்து நிறைவேற்றணுன்றதுக்கோசம் வந்தார். ஓகேவா? இவருக்கு மாத்திரம் இல்ல, பிரம்மாவும் ஒரு வரத்தை வச்சு கொடுத்திருக்காரு இல்லையா. பாதி மனுஷன் இப்படி சாக மாட்டார், அப்படி சாக மாட்டேன்னு ஒரு வரம் கொடுத்து வச்சிருந்தாரு இல்லையா. அந்த இது மாதிரியும் வந்து பண்ணிருக்காரு. இந்த பில்லர்ல தெரியுதா, பாதி மனுஷன் பாதி சிங்கம் உருவத்துல வந்தாருன்னு சொல்லிட்டு இது மாதிரி வராரு. அப்புறம் இந்த ரூபம் பாத்தீங்கன்னா, இந்த ரூபத்தை மாதாஜி ஒரு 2 நிமிஷம் மாதாஜி ப்ளீஸ். இந்த ரூபம் பாத்தீங்கன்னா தங்க நிறத்துல இருக்குது. அவ்வளவு அளவுக்கு ஒளிமயமா இருக்குதான். அந்த முடியெல்லாம் பாத்தீங்கன்னா வெண்மையா இருக்குதான். சூரிய கிரணங்கள் எப்படி இருக்குமோ வெண்மையா, அது மாதிரி இருக்குது. கண்ணுல வந்து ரொம்ப கோவம் இருக்கு. மூக்குல வந்து பாத்தீங்கன்னா பெரிய மலை மாதிரி இருக்குங்களா. காதெல்லாம் விரிஞ்சு இருக்குதான். பற்கள்லாம் வந்து கோர பற்கள், டெட்லி டீத்ன்னு சொல்றாங்க. அப்புறம் நாங்க
நாக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேசர் பிளேடு இருக்கு இல்லையா, அவ்வளவு அளவுக்கு கூர்மையா இருக்குதாம். இந்த மார்பு வந்து அகலமா இருக்கு, இடுப்பு வந்து நெளிஞ்சு இருக்குது, கை புஜங்கள்லாம் வந்து அவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்படி வரார், வந்து அவரை வந்து சம்மாரம் பண்றார். ஓகேவா? சோ பண்றாரு. இந்த இடத்துல வந்து நம்ம நிறுத்தலாம். ஓகேவா? அவரை மாத்திரம் பண்றது இல்ல, எல்லா அசுர குலத்துல இருக்கிறவங்களும் பண்றாரு. அவர் பண்ணும்போது அவர் கேட்ட 5 வரங்கள், மனுஷன் இல்ல, மிருகம் இல்ல. ஆம், ஓகேவா? 2 உருவம் இருக்குதா? எந்த ஆயுதமும் இல்ல. நகங்களால பண்றார். வீட்லயும் இல்ல, வெளியும் இல்ல, வாசப்படியில வச்சு பண்றார். இல்லையா? நைட்டு இல்ல, காலையில இல்ல, சாயங்காலம் வச்சு பண்றார். சோ இது மாதிரி அவர் கேட்ட எல்லா விஷயங்களும் வந்து அங்க பூமியிலும் இல்ல, ஆகாசத்திலும் இல்ல, கடவுளுடைய தொடை மேல இருக்கிறார். 5 விஷயத்த கேட்டாரு பிரம்மா கையில. அந்த 5 விஷயத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்துட்டு வந்தார். அப்புறம் இத வதம் பண்ண பிறகு பிரம்மா கையில போய் சொல்றார், நீ பாரு, எக்கு தப்பா போயிட்டு நீ வாய்க்கு வந்த மாதிரி வரம்லாம் கொடுக்காத. நீ சொன்ன மாதிரி எல்லாம் வந்து என்னால வேஷம் போட முடியாது. நீ இது மாதிரி நிறுத்திடு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஓகே. சோ நம்ம இந்த இடத்துல நிறுத்தலாம் மாதாஜி. அடுத்த ம். இங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப சிறப்பா இருந்தது. நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனைத்து அனைத்து பக்தர்களுக்கும் अनंत कोटि वैष्णव वृंद के जय, नामाचार्य रविदास ठाकुर की जय, श्रील प्रभुपादा की जय, निताय गौरव प्रेमानंद हरि हरि बोल। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण टू ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ हरे மாதாஜி. कृष्णा माताजी, दंडवत प्रणाम। हरे कृष्णा। நாளைக்கு 5:30 மணிக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? என்ஓடி. ஓகே. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் ஹரே பண்ணுங்க. கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.